வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து தேங்காவை உடச்சி பூ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் பூ எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். தேங்காவை சிம்மில் வச்சு கிளறினா தான் அது வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஃபுல்லாக வச்சு கிளறிட்டு இருந்தோன்னா கலர் வந்து சீக்கிரம் வந்துடும், ஆனால் தண்ணி வந்து ட்ரையாக இருக்காது. அதனால சிம்மில் வச்சே நம்ம வந்து கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஆற வச்சு தண்ணி படாமல் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த தேங்காய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டப்பாவில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நம்ம மசாலா அரைக்கும் போது இந்த தேங்காயில் கொஞ்சம் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து ஈரம் படாமல் நம்ம வந்து வச்சுக்கிறணும். நல்லா க்ளோஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.